யாரு அது நான் தான் அந்த பையன்டா யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் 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 இதெல்லாம் வந்து ஒரு வாக்கியமா இதை எழுதின அந்த அசல் கோளாரா அவருக்கெல்லாம் அசல் கோளாறு இல்லை அவரெல்லாம் முழு கோளாறு தான் அந்த ஆளு அச்சு 5 வயசுல அழுவுறது வெஸ்ட்னு புரிய வச்சுட்டாங்க அப்படிதான் மாமா ஸ்ட்ராங் ஆன அன்கம்ஃபர்டபிள் சிச்சுவேஷன் தான் நல்ல மெச்சூரிட்டியை உருவாக்கி புத்தி கொடுக்கும் அதானே களவும் கற்று ஏதோ சூதுவாது தெரிஞ்சுக்குது ஆனா லைஃப்ல இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது சிலது முன்னேறணும்னு முதுகுலையே குத்தி நிக்குது